இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரோட சார்ஜிங் போட்டு டேமேஜ் ஆகிட்டு ரீப்ளேஸ் பண்ண சொல்லி என் ஃப்ரெண்ட் என்கிட்ட கொடுத்தான். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒர்க் ஆகலாம் அதை நம்ம தூக்கி போகிறத விட்டுட்டு நம்மளே அதை ரிமூவ் பண்ணி பார்த்து அதோட ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணி அதை நம்ம சால்வ் பண்ணிட்டோம்னா அதில் கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேறு லெவலில் இருக்கும். முடிஞ்சால் நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சார்ஜிங் போட்டு டேமேஜ் ஆகிருக்கு, இதை தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸ்பீக்கர் வயசும் டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதையே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இருக்கிற எல்லா கனெக்டர்ஸையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த சார்ஜிங் கனெக்டருக்காக நான் மைக்ரோ யூஎஸ்பி ஃபீமேல் பிளக் எடுத்திருக்கேன். இதை தான் சார்ஜிங் போட்டால் யூஸ் பண்ண போகிறேன். இந்த சார்ஜிங் போர்ட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு மெயினாக 2 கனெக்ஷன் தேவை. ஒன்று கிரவுண்ட் கனெக்ஷன், இன்னொன்று பாசிட்டிவ் கனெக்ஷன். அது ரெண்டையுமே இந்த இடத்துல சால்டர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த யூஎஸ்பி போர்ட்டில் இருக்கிற 4th பின்னை கிரவுண்ட் கனெக்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த டயர்டோட பாசிட்டிவ் டெர்மினலை பாசிட்டிவ் கனெக்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் கிளியரன்ஸ் கிடைக்கலன்னா நான் மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி மோட் செக் பண்ணி காமிக்கேன். இந்த சார்ஜிங் போர்ட்டோட கிரவுண்ட் கனெக்ஷனும் அந்த யூஎஸ்பியில் இருக்கிற 4th பின்னும் கண்டினியூட்டி இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற பாசிட்டிவும் டயர்டோட பாசிட்டிவும் கண்டினியூட்டி இருக்கும். ஸோ இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் மேலே பாட்டமில் இதை ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஹோல் போட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரியே கிரவுண்ட் கனெக்ஷனுக்கு இதோட 4th பின்ல கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி பாசிட்டிவ் கனெக்ஷனுக்கு டயர்டோட பாசிட்டிவ்ல கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை நம்ம சார்ஜரை கனெக்ட் பண்ணக்கப்புறம் நமக்கு இண்டிகேட் ஆகுது. ஸோ நம்மளோட கனெக்ஷன் கரெக்டாக இருக்குது. டிஸ்கனெக்ட் ஆயிருந்த ஸ்பீக்கர் வயர்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணி அந்த கனெக்டர்ஸை ஸ்பீக்கரோட வச்சு சால்டர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 2 ஸ்பீக்கருமே இந்த கேஸ்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட பேட்டரி கனெக்டரையும் ஸ்பீக்கர் கனெக்டரையும் இந்த பிசிபியோட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட சார்ஜை கனெக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்பீக்கர் ஆன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஆன் ஆகுது. Connect with Near Max and enjoy the superior sound quality. Bluetooth mode. ஸோ நம்ம ஸ்பீக்கர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. ஸோ இதை ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி இந்த ஸ்பீக்கரை அசம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்பீக்கர் ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 hours சார்ஜ் பண்ணி மியூசிக் ப்ளே பண்ணி பார்ப்போம்.